ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு பேட்ரி சார்ஜ் கண்ட்ரோலரு. ஸோ இனிஷியலாக என்னென்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மர் தான் இருந்தது. இது என்ன ஆயிடுச்சுன்னா ஃபுல்லாக எரிஞ்சிருச்சு. பிரைமரி சைடு செகண்டரி சைடு எரிஞ்சிருச்சு. இது முன்னாடி எப்படி இருந்ததுன்னா ஜஸ்ட் ஒரு டயோட் மட்டும் போட்டு கன்வெர்ட் பண்ணிவிட்டு அப்படியே பேட்டரியில் கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுங்களேன். பேட்டரி பார்த்தீங்கன்னா அந்த டயோட்லாம் வெடிச்சிருச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டயோட் எல்லாமே பஸ்ட் ஆகிடுச்சின்னு வச்சிங்களேன். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா இன்னொரு டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று வச்சு இதில் பார்த்தீங்கன்னா சார்ஜ் கண்ட்ரோல் போர்டு ஒன்று நம்மளா பண்ணியிருக்கோம். இதில் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஃபுல்லானோன்னு ஆஃப் ஆகிடும், லோ ஆனோன்னா இண்டிகேட் ஆகிடும். சார்ஜ் வந்து ஃபுல்லானோன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிடும், சார்ஜ் ஆகிறது வந்து கட் ஆஃப் ஆகிடும். ஸோ அந்த ஆல்ட்ரூட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஹீட் இஷ்யூ இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஃபேன் வந்து அடிஷ்னலாக நம்ம இதில் வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்து அந்த கஸ்டமருக்கு வந்து எந்த ப்ராப்ளம் வராதுங்க.